Hi friends, welcome to my channel. நம்ம சேனல்ல CTET exam related videos போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து CTETல maths ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். Mathsல வந்து pedagogy of mathematics. இதுல first topic என்ன அப்படினா nature of mathematics, logical thinking. இந்த டாபிக் தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். CTET பொறுத்த வரைக்கும் சிம்பிள் விஷயம் தான். கான்செப்ட்டை மட்டும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள டாபிக் பார்க்கலாம். நேச்சர் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் நாட் ஜஸ்ட் நம்பர்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ். மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது நம்பர்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் மட்டும் கிடையாது. இட் இஸ் அ வே ஆஃப் திங்கிங், ரீசனிங் அண்ட் சால்விங் ப்ராப்ளம்ஸ் இன் டெய்லி லைஃப். நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்மளை திங்க் பண்ண வைக்கிறது, ரீசனிங் அண்ட் அதை மாதிரி என்ன அப்படின்னா ப்ராப்ளம் சால்விங், இதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது என்ன அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் தான். ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்பர்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் மட்டும் கிடையாது. இந்த மேத்தமெட்டிக்ஸோட நேச்சர் நிறைய இருக்குது, நம்ம இன்னைக்கு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் லாஜிக்கல் அண்ட் சிஸ்டமேட்டிக். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் அப்ஸ்ட்ராக்ட். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ப்ரிசஸ் அண்ட் எக்ஸாக்ட். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் கிரியேட்டிவ். மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது யூனிவர்சல். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ரிலேட்டட் டு ரியல் லைஃப். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டட். லாஸ்ட்டாக பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் எக்ஸாக்ட் பட் ஆல்சோ அப்ராக்சிமேட். இந்த எல்லா நேச்சர்ஸையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் லாஜிக்கல் அண்ட் சிஸ்டமேட்டிக். ஃபர்ஸ்ட் லாஜிக்கல், இதோட மீனிங் என்ன அப்படின்னா கரெக்ட் ரீசனிங். அது ரீசனிங் வந்து கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். சிஸ்டமேட்டிக் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஆர்கனைஸ்டு மேனர், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ராசஸாக நடக்கிறது தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிஸ்டமேட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து மேத்தமெட்டிக்ஸ் இஸ் லாஜிக்கல் அண்ட் சிஸ்டமேட்டிக். ஏன்னு பாருங்கள், இட் ஃபாலோஸ் ரூல்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ். இது ரூல்ஸு பேட்டர்ன்ஸ் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுவோம். லைக் போர்ட் மேஸாக இருக்கலாம், பிளேஸ் வேல்யூவாக இருக்கலாம், இப்படி நிறைய சொல்லலாம். எவ்ரி ஸ்டெப் ஹேஸ் அ ரீசன். எல்லா ஸ்டெப்புக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ரீசன் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், வைல் பையிங் வெஜிடபிள்ஸ், இஃப் 1 kg ஆஃப் டொமேட்டோ வந்து 30 ரூபா அப்படின்னா 2 kg வந்து நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ ரூபா இருக்கும் அப்படின்னா 60 rupees இருக்கும். ஸோ இதை எதை டினோட் பண்ணுது அப்படின்னா திஸ் இஸ் லாஜிக்கல் மல்டிப்ளிகேஷன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் அப்ஸ்ட்ராக்ட். ஃபர்ஸ்ட் அப்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை வந்து டச் பண்ணியோ அதை நம்ம டைரெக்டாகவும் என்ன செய்ய முடியாதுன்னா பார்க்க முடியாது, ஆனால் அதை பற்றின ஒரு இமேஜினேஷன் நம்ம மைண்டில் வந்துடும். இதுதான் வந்து அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் அப்ஸ்ட்ராக்ட் ஏன்னு சொல்கிறோம் பாருங்கள். மேத் டீல்ஸ் வித் ஐடியாஸ், நாட் ஆல்வேஸ் ஃபிசிக்கல் ஆப்ஜெக்ட்ஸ். மேக்ஸ் அப்படிங்கிறது எப்போவுமே ஐடியாஸ் கூட தான் டீல் இருக்கும். அது வந்து எப்போவுமே வந்து ஃபிசிக்கல் ஆப்ஜெக்ட்ஸை பற்றியே சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு பாருங்கள், நம்பர்ஸ், ஃப்ராக்ஷன், இன்ஃபினிட்டி ஆர் அப்ஸ்ட்ராக்ட் கான்செப்ட்ஸ். ஏன் அப்படின்னா இப்போ வந்து இதெல்லாம் அந்த ஃப்ராக்ஷன்ஸ், இன்ஃபினிட்டி, நம்பர்ஸ் இதை பற்றி சொன்னோன்னே நம்ம மைண்டில் ஒரு இமேஜினேஷன் அதை பற்றி கிரியேட் ஆகிடுது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இஃப் யூ கட் அன் ஆப்பிள் இன்ட்டு 2 equal parts, ஈச் பார்ட் இஸ் 1/2. அதாவது ஃப்ராக்ஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டச் பண்ணி இந்த மாதிரிலாம் அதை ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் அது ஒரு அப்ஸ்ட்ராக்ட் கான்செப்ட். இப்போ நம்ம ஒரு ஆப்பிள் 2 பீஸாக கட் பண்ணுறோம் அப்படின்னா ஈச் பார்ட், ஒவ்வொரு பார்ட்டும் அந்த 1/2 அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ தட் மேக்ஸை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அப்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். தேர்டு பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ப்ரிசஸ் அண்ட் எக்ஸாக்ட். ப்ரிசஸ் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு விஷயத்தை கிளியராகவும் ஸ்பெசிஃபிக்காகவும் சொல்கிறது தான் ப்ரிசஸ் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், 100% அது எக்ஸாக்டாக கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்கிறது. இன் மேக்ஸ் ஆன்சர்ஸ் ஆர் அக்யூரேட் நாட் அப்ராக்சிமேட். மேக்ஸில் எப்போவுமே ஆன்சர்ஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்கும், அப்ராக்சிமேட்டாக எப்போவுமே இருக்காது. இப்போ 2+2 எப்போவுமே என்ன அப்படின்னா 4 தான். தேர் இஸ் நோ கன்ஃபியூஷன், அதில் எந்த கன்ஃபியூஷனுமே கிடையாது. ஸோ தட் இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா ப்ரிசஸ் அண்ட் எக்ஸாக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இன்னும் புரியும். இஃப் அ ஷாப்கீப்பர் gives you 45 rupees instead of 50. 50 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க உங்களுக்கு 45 ரூபா கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கே தெரியும் பேலன்ஸ் என்ன 5 ரூபா என்ன ஆகுது அப்படின்னா மிஸ் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்து சொல்ல தெரியும் 5 ரூபா என்ன ஆகுது அப்படின்னா மிஸ் ஆகுது. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ப்ரிசஸ் அண்ட் எக்ஸாக்ட், இது அதோட ஒரு நேச்சர். தென் ஃபோர்த் ஒன் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் கிரியேட்டிவ். மேத் இஸ் நாட் ஒன்லி ரூல்ஸ் பட் ஆல்சோ ப்ராப்ளம் சால்விங் அண்ட் டிஸ்கவரிங் வேஸ். இது வந்து ரூல்ஸ் மட்டுமே கிடையாது, இதில் வந்து ப்ராப்ளம் சால்விங் நிறைய விஷயத்தை நியூவாக வந்து டிஸ்கவர் பண்ணுறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ தட் மேக்ஸை வந்து நம்ம கிரியேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பாருங்கள், இன்னும் புரியும். to share 7 chocolates among 3 children. 7 சாக்லேட்டை 3 பேருக்கு நம்ம பிரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அதை வந்து நிறைய பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ஷேர் பண்ணலாம். இது எதை நம்மளுக்கு வந்து ஷோ பண்ணுது அப்படின்னா க்ரியேட்டிவிட்டின்னு ப்ராப்ளம் சால்விங்கில் ஒரு க்ரியேட்டிவிட்டியை வந்து இது க்ரியேட் பண்ணுது. ஸோ இது மேக்ஸ் என்ன சொல்கிறோம் அப்படின்னா க்ரியேட்டிவிட்டி, அப்படி க்ரியேட்டிவ், அது இது அதோட ஒரு நேச்சர். தென் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் யூனிவர்சல். மேத் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் சேமாக தான் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி என்ன ஆகாது அப்படின்னா அது டிஃபர் ஆகுது, எல்லா இடத்துலையும் சேமாக இருக்கும். ஸோ தட் மேத்தமெட்டிக்ஸ் இஸ் யூனிவர்சல். மேத் இஸ் சேம் எவ்ரிவேர், இட் இஸ் அ யூனிவர்சல் லாங்குவேஜ். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், த வேல்யூ ஆஃப் பை, எல்லா இடத்துலையும் பையோட வேல்யூ என்னென்னா 3.14 1 பாயிண்ட் சம்திங் போயிட்டே இருக்கும். இப்போ 2+2 எல்லா இடத்துலையும் என்ன தான் அப்படின்னா 4 தான்.
அது இந்தியானாலும் சரி தான், யூஎஸ்ஏனாலும் சரி தான், ஜப்பான்னாலும் சரி தான், எல்லா இடத்துலையும் இது எப்படி தான் இருக்கும் அப்படின்னா சேமாக தான் இருக்கும். ஸோ தட் அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா யூனிவர்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். தென் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ரிலேட்டட் டு ரியல் லைஃப். மேத்தமெட்டிக்ஸ் வந்து நம்மளோட ரியல் லைஃப்லேயே என்ன தான் இருக்குது அப்படின்னா ரிலேட் ஆகி தான் இருக்குது. இட் ஹெல்ப்ஸ் இன் டெய்லி ஆக்டிவிட்டீஸ் லைக் ஷாப்பிங், குக்கிங், ட்ராவலிங், பிளானிங், எல்லா விஷயத்துலையுமே மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஷாப்பிங் போனாலும் சரி தான், சமைக்கிற இதுலேயும், ட்ராவல் பண்ணுறது, நம்ம ஏதோ ஒரு இது பிளான் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே இதோட ரோல் வந்து இருக்க தான் செய்யுது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், அதாவது இப்போ வந்து நம்ம 4 பேருக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் குக் பண்ண போகிறோம். 1 கப் ரைஸ் வந்து 2 பீப்புளுக்கு போதும் அப்படின்னா அப்போ 4 பேருக்கு சமைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக 2 கப் ரைஸ் வந்து தேவை. ஸோ இதே மாதிரி எல்லா நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாமே மேக்ஸ் இருக்கும். குக்கிங்கில் இது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம், ட்ராவலிங்னாலும், ஷாப்பிங், பிளானிங் எல்லாத்துலேயுமே அது வந்து ரிலேட் ஆகி தான் இருக்கும். ஸோ தட் மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ரிலேட்டட் டு ரியல் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம். தென் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டட். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பாருங்கள், இட் ட்ரெயின்ஸ் த பிரெயின் டு திங்க் கிரிட்டிக்கலி அண்ட் ஃபைன் சொல்யூஷன். நம்மளோட பிரெயினை வந்து கிரிட்டிக்கலாக திங்க் பண்ண வச்சு சொல்யூஷன்ஸை இது என்ன பண்ண வைக்கும் அப்படின்னா ஃபைன் பண்ண வைக்கும். அதனால தான் மேத்தமெட்டிக்ஸ் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டட்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பாருங்கள், இன்னும் புரியும். இஃப் யூ மிஸ் ஒன் பஸ் யூ கேன் கேல்குலேட் டைம் டு ரீச் பை அனதர் பஸ் ஆர் ஆட்டோ. திஸ் இஸ் மேத்தமெட்டிக்கல் டெசிஷன் மேக்கிங். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். அப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன யோசிப்போம் அப்படின்னா அடுத்தது நம்ம ஒரு பஸ்ஸையோ ஆட்டோவையோ பிடிச்சி நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத யோசிப்போம். ஸோ இது நம்ம பிரெயினை என்ன பண்ண வைக்க அப்படின்னா கிரிட்டிக்கலாக திங்க் பண்ண வச்சு ஒரு சொல்யூஷனையும் ஃபைன் பண்ண வைக்கி. ஸோ தட் இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் இஸ் ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். தென் லாஸ்ட் ஒன் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ் இஸ் எக்ஸாக்ட் பட் ஆல்சோ அப்ராக்சிமேட். எப்போவுமே இது வந்து எக்ஸாக்டாக தான் இருக்கும். சில விஷயம் சில நேரங்களில் அப்ராக்சிமேட்டு நம்மளுக்கு வந்து என்எஃப் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஏன்னு பாருங்கள், இன் மெனி சிச்சுவேஷன் மேத்தமெட்டிக்ஸ் கிவ்ஸ் அக்யூரேட் ஆன்சர். மெனி சிச்சுவேஷனில் இது வந்து அக்யூரேட் ஆன்சரை நமக்கு கொடுக்கும். ஆனால் ரியல் லைஃப்பில் நம்ம பார்க்கும்போது அப்படின்னா சம்டைம்ஸ் வி டு நாட் நீட் எக்ஸாக்ட் ஆன்சர், ஒன்லி நியர்பை வேல்யூஸ் ஆர் என்எஃப். அதாவது வந்து ரியல் லைஃப்பில் நம்ம பார்க்கும்போது எக்ஸாக்ட் ஆன்சரை எல்லா இதுலேயும் நம்ம வந்து கேல்குலேட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த டைமில் இந்த அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து கேல்குலேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டைம் சேவ் ஆகும். குயிக்காக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா டெசிஷன் எடுத்துடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ ஷேர்ட் காஸ்ட் ₹499 யூ மே சே அரௌண்ட் 500. இப்போ ஒரு சட்டை 499 ரூபானா நம்ம ரவுண்டாக டக்குன்னு 500 அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். இப்படி இல்லை, இப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறோம், இவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக நம்ம என்ன செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்ராக்சிமேட்டாக இது இவ்வளோ ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டக்குன்னு பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டைம் என்ன ஆகும் அப்படின்னா சேம் ஆகும். மேத்தமெட்டிக்ஸ் இஸ் எக்ஸாக்ட் பட் ஆல்சோ அப்ராக்சிமேட். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸோட நேச்சர் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் நம்ம நிறைய ஸ்டெப்ஸ் பார்த்தோம். என்னெல்லாம் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது லாஜிக்கல் அண்ட் சிஸ்டமேட்டிக், மேத்தமெட்டிக்ஸ் வந்து அப்ஸ்ட்ராக்ட், ப்ரிசிஸ் அண்ட் எக்ஸாக்ட், மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு க்ரியேட்டிவான ஒரு விஷயம், இது ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ், நம்ம டே டு டே லைஃப்பில் ரிலேட்டட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அதேமாதிரி ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டட். லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்ட் பட் ஆல்சோ அப்ராக்சிமேட். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கி. இதுதான் வந்து என்ன அப்படின்னா நேச்சர் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ். கான்செப்டை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லாஜிக்கல் திங்கிங். ஆல்ரெடி சிம்பிள் விஷயம். லாஜிக்கல் திங்கிங்னா என்ன அப்படின்னா கரெக்ட் ரீசனிங். ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ லாஜிக்கல் திங்கிங்னா என்னென்னு பார்ப்போம். லாஜிக்கல் திங்கிங் மீன்ஸ் ரீசனிங் ஸ்டெப் பை ஸ்டெப் அண்ட் ஃபைண்டிங் ஆன்சர்ஸ் யூஸிங் ரூல்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் இன்ஸ்டெட் ஆஃப் கெஸ்ஸிங். நம்ம ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு குத்துமதிப்பாக சொல்கிறத விட கரெக்ட் ரீசனிங் வந்து அங்கே இருக்கணும். ரீசனிங் ஸ்டெப் பை ஸ்டெப் அண்ட் ஃபைண்டிங் ஆன்சர்ஸ் யூஸிங் ரூல்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ். என்ன அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரீசனிங் இருக்கணும். நம்ம வந்து எதுக்கு அப்படின்னா ரூல்ஸு ஃபேக்ட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி கரெக்ட் ஆன்சர்ஸை ஃபைண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ சிம்பிள் விஷயந்தான். இட் இஸ் அபவுட் கனெக்டிங் ஐடியாஸ் இன் த கரெக்ட் அண்ட் சிஸ்டமேட்டிக் வே. லாஜிக்கல் திங்கிங் வந்து எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஐடியாஸை கரெக்ட் அண்ட் சிஸ்டமேட்டிக் வேல வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஏ ஸ்டூடெண்ட் நோஸ் தட் ஆல் ஈவன் நம்பர்ஸ் எண்ட்ஸ் வித் 0, 2, 4, 6, 8. அதாவது என்னென்னா எல்லா ஈவன் நம்பர்ஸும் 0, 2, 4, 6, 8 இப்படி தான் எண்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இப்போ நம்பர் 132 அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்டால் பார்த்த உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது ஈவன் நம்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா கரெக்ட் ரீசனிங் அவங்களுக்கு தெரியும். அது வந்து 2ல வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா எண்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஈவன் நம்பர் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியும். ஸோ லாஜிக்கல் திங்கிங்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இம்பார்ட்டன்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் லேர்னிங்ஸ். இதை நம்ம மேத்தமெட்டிக்ஸ் இது லேர்ன் பண்ணுறதோட இம்பார்ட்டன்ஸ் பாருங்கள். லாஜிக்கல் திங்கிங் ஹெல்ப்ஸ் சில்ட்ரன் சால்வ் ப்ராப்ளம் சிஸ்டமேட்டிக்கலி. இந்த லாஜிக்கல் திங்கிங் வந்து எதுக்கு சில்ட்ரன் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா ப்ராப்ளம்ஸை வந்து சிஸ்டமேட்டிக்காக சால்வ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுது. இட் அவாய்ட்ஸ் ரூட் மெமரைசேஷன் அண்ட் பில்ட்ஸ் கான்செப்ட் கிளாரிட்டி. வந்து அப்படியே நம்ம மக்கப் பண்ணுற அந்த ரூட் மெமரைசேஷனை வந்து இதை அவாய்ட் பண்ணுறது. அந்த கான்செப்ட் கிளாரிட்டியை வந்து இது என்ன பண்ணுது அப்படின்னா பில்ட் பண்ணுது. ஒன்றும் இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புரியும். டு சால்வ் 15 into
சாரி 12 into 15 ஸ்டூடெண்ட் திங்ஸ், அதாவது 15ஐயும் 12ஐயும் மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் ஃபுல்லாக நம்ம நார்மல் மல்டிப்ளிகேஷன்லேயே மல்டிப்ளை பண்ணாமல் கொஞ்சம் லாஜிக்காக எப்படி திங்க் பண்ணலான்னு பாருங்கள். இந்த 15 என்ன பண்ணலாம் அப்படின்னா 10 + 5னு பிரிச்சுக்கலாம். ஸோ அந்த 15 இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா 10 + 5 நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா 12 கூட ஃபஸ்ட் 10 மல்டிப்ளை பண்ணணும், ப்ளஸ் 12 கூட 5 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இது மல்டிப்ளை பண்ண என்ன வரும் அப்படின்னா ஃபஸ்ட் ப்ராக்கெட்டுக்கு 120 வரும், செகண்ட் பாருங்கள் 60 வரும். ஈஸியாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரெண்டையும் ஆட் பண்ண ஆன்சர் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி என்னென்னா லாஜிக்கல் திங்கிங் வந்து அவங்களுக்கே வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா பில்ட் ஆகும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷோஸ் ரீசனிங் இன்ஸ்டெட் ஆஃப் டைரக்ட் மல்டிப்ளைங். டேரெக்டாக எப்பவும் போல் மல்டிப்ளை பண்ணாமல் இந்த ரீசனிங் அந்த லாஜிக்கல் திங்கிங் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அதை சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் லாஜிக்கல் திங்கிங் இன் டெய்லி லைஃப்பில் எப்படி லாஜிக்கல் திங்கிங் இருக்குதுன்னு பாருங்கள். சில்ட்ரன் யூஸ் லாஜிக்கல் திங்கிங் ஈவன் அவுட் சைட் மேத்தமெட்டிக்ஸை தாண்டி நிறைய லாஜிக்கல் திங்கிங் வந்து டெய்லி லைஃப்பில் இருக்கும். பாருங்கள் எக்ஸாம்பிள் பாருங்கள். இஃப் இட் ரெயின்ஸ் சில்ட்ரன் டேக் அன் அம்பர்லா. இப்போ மழை பெஞ்சிச்சு அப்படின்னா குடை எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா குடை எடுத்துகிட்டு போகலான்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நினைஞ்சிருவோம். அதோட காசு அதோட எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ இஃப் இட் ரெயின்ஸ் சில்ட்ரன் டேக் அன் அம்பர்லா. ஆட்டோமேட்டிக்காக மழை பெஞ்சால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அம்பர்லாவோ ரெயின் கோட்டோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவோம். செகண்ட் பாருங்கள். இஃப் டாய் இஸ் பிக்கர் தேன் த பாக்ஸ் இட் கேனாட் ஃபிட் இன்சைட். ஸ்பேத்தியல் ரீசனிங் சொல்லுவோம் இதை. இப்போ வந்து என்னென்னா அந்த பாக்ஸு நம்ம வச்சுருக்க பாக்ஸை விட அந்த டாய் பிக்கராக இருந்துச்சுன்னா அது உள்ளே போகாது அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா தெரியும். தேர்டு பாருங்கள். இஃப் டுடே இஸ் டியூஸ்டே தென் டுமாரோ வில் பி வெனஸ்டே. அந்த சீக்வன்ஸ் ரீசனிங், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நாளைக்கு என்ன தான் புதன்கிழமை, அந்த சீக்வன்ஸ் ரீசனிங் வந்து அவங்களுக்கு தெரியும். நம்ம டே டு டே லைஃப்பில் லாஜிக்கல் திங்கிங் எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். தென் பாருங்கள் ரோல் இன் கிளாஸ் ரூம் டீச்சிங். இந்த லாஜிக்கல் திங்கிங்கை வச்சு நம்ம வந்து கிளாஸ் ரூம் டீச்சிங்கில் எப்படி டீச் பண்ணலான்னு பாருங்கள். டீச்சர் ஷுட் என்கரேஜ் லாஜிக்கல் திங்கிங். இப்போ கண்டிப்பாக லாஜிக்கல் திங்கிங்கை எப்படி என்கரேஜ் பண்ணணும் பாருங்கள். ஆஸ்கிங் ஒய் அண்ட் ஹவு கொஸ்டின்ஸ். ஒய் ஹவு இந்த வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸை வந்து கேட்கணும். நிறைய பசில்ஸ் அண்ட் ப்ராப்ளம் சால்விங் ஆக்டிவிட்டீஸை என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுக்கணும். அது மூலமாக அவங்களோட லாஜிக்கல் திங்கிங் ரீசனிங் இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா டெவலப் ஆகும். தேர்டு பாருங்கள். அலோயிங் மல்டிபிள் மெத்தட்ஸ் டு சால்வ் ப்ராப்ளம். இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரே மெத்தட்லேயே சால்வ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நிறைய மெத்தட்ஸில் வந்து சால்வ் பண்ண வைக்கணும். சிம்பிள் விஷயம் இப்போ இந்த 12 into 15 பார்த்தோம். ஸ்ட்ரெயிட்டாக அதே நார்மல் மல்டிப்ளிகேஷன்லேயே சால்வ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து லாஜிக்காக அவங்கள திங்க் பண்ண வைக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இன்ஸ்டெட் ஆஃப் ஜஸ்ட் டீச்சிங் 18 divided by 2 = 9 the teacher can ask. அதாவது ஒன்றில் 18 வந்து 2ஆல் டிவைட் பண்ணால் 9 கிடைக்கும். இதை வந்து எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து வர வைக்கலாம், எப்படி கேட்கலான்னு பாருங்கள். இஃப் 18 chocolates are shared equally between 2 children how many will each get? அதாவது 18 சாக்லேட்ஸை வந்து நம்ம 2 பேருக்கு ஷேர் பண்ணுறோம்னா 2 பேருக்கும் எத்தனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்கணும். அப்போ அவங்களே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த 2 டிவைட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் 9 கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கிளாஸ் ரூமில் என்கரேஜ் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. தென் பாருங்கள். டிஃபரன்ஸ் பிட்வீன் லாஜிக்கல் திங்கிங் அண்ட் ரூட் லேர்னிங். அதாவது லாஜிக்கல் திங்கிங்க்கும் இந்த ரூட் லேர்னிங்க்கும் உள்ள சிம்பிள் டிஃபரன்ஸ் என்னென்னு பார்ப்போம். லாஜிக்கல் திங்கிங் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டேன். கரெக்ட் ரீசனிங், அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டெப் பை ஸ்டெப் வித் ரீசனிங். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வித் ரீசனிங்கோட நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் லாஜிக்கல் திங்கிங். இதுவே ரூட் லேர்னிங் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாமல் ஜஸ்ட் அப்படியே அதை என்ன பண்ணுறது அப்படின்னா மக்கப் பண்ணுறது. இதுதான் வந்து ரூட் லேர்னிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ ரூட் லேர்னிங் ஸ்டூடெண்ட் ரிமெம்பர்ஸ் 5 into 7 35. அப்படியே அதை மக்கப் பண்ணி வச்சுக்கிறது. 5 7 மல்டிப்ளை பண்ணால் 35. இதுவே இதை லாஜிக்கலாக இன்னொரு ஸ்டூடெண்ட் எப்படி திங்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். 5 into 7 மீன்ஸ் 7 groups of 5. அந்த 5ஐ என்ன பண்ணுறோம் அப்படின்னா 7 times வந்து ஆட் பண்ணால் என்ன கிடச்சிரும் அப்படின்னா 35 கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தங்க வந்து லாஜிக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திங்க் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டோட சிம்பிள் டிஃபரன்ஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த லாஜிக்கல் திங்கிங்கோட பெனிஃபிட்ஸ் பாருங்கள். இப்போ இதை எதை வந்து ஃபஸ்ட்டு இம்ப்ரூவ் பண்ணணும்னா ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி. இந்த ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டிக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். செகண்ட் பாருங்கள். கிரிட்டிக்கல் திங்கிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா இந்த லாஜிக்கல் திங்கிங் மூலமாக டெவலப் ஆகும். தேர்டு பாருங்கள். ப்ரிப்பேர் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் ரியல் லைஃப் டெசிஷன் மேக்கிங். இந்த ஸ்டூடெண்ட்ஸை ரியல் லைஃப்பில் எப்படி டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்கள ப்ரிப்பேர் பண்ண வைக்குது. ஸோ இதுதான் வந்து என்னென்னா இந்த லாஜிக்கல் திங்கிங்கோட பெனிஃபிட்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். எ சைல்டு செக்ஸ் பஸ் டைமிங் அண்ட் ரீசன்ஸ். அதாவது என்ன அப்படின்னா இஃப் த பஸ் லீவ்ஸ் அட் 8:30 அண்ட் இட் டேக்ஸ் 20 minutes டு ரீச். அதாவது பஸ் வந்து 8:30 கிளம்பும், நம்ம அந்த போக வேண்டிய இடத்துக்கு 20 நிமிஷத்தில் போகும் அப்படி அந்த குழந்தைக்கு தெரியுது. அப்போது அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஐ ஷுட் லீவ் ஹோம் பை 8:10. அப்போது 20 நிமிஷம் ஆகும் அப்படின்னா அவங்களே ஒரு கேல்குலேஷன் பண்ணி நம்ம 8:10க்கு நம்ம அங்கே போகணும், ஏன்னா பஸ் வந்து 8:30க்கு கிளம்பிடும். இந்த மாதிரி ஒரு இது வந்து அவங்களுக்கு வந்து
அவங்களுக்கே அந்த திங்கிங் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து இதோட எக்ஸாம்பிள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா ரியல் லைஃப் டெசிஷன் மேக்கிங்க்கு மெயினாக இது என்ன பண்ணும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணும். ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி, கிரிட்டிக்கல் திங்கிங், இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு டெவலப் ஆகும். ஸோ இதுதான் என்னென்னு இதோட பெனிஃபிட்ஸ். ஸோ இன்னைக்கு இப்போ செகண்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா லாஜிக்கல் திங்கிங். லாஜிக்கல் திங்கிங் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, கரெக்ட் ரீசனிங். இவ்வளோ தான், ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு அந்த ரீசனிங் வந்து புரிஞ்சு நம்ம அதை வந்து திங்க் பண்ணுறதா என்னென்னா லாஜிக்கல் திங்கிங். இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த 2 நேச்சர் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் என்ன அப்படின்னா லாஜிக்கல் திங்கிங் ரிலேட்டடாக கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஷோஸ் தட் மேத்தமெட்டிக்ஸ் இஸ் யூனிவர்சல். இந்த ஃபாலோயிங்கில் எது வந்து மேத்தமெட்டிக்ஸ் வந்து யூனிவர்சல்னு சொல்லுது அப்படின்னா யூனிவர்சல். மேக்ஸ் அப்படிங்கிறதே ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ், எல்லா இடத்துலையும் இது என்ன தான் இருக்கும் அப்படின்னா சேமாக இருக்கும். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், 2 + 2 = 4 in India and USA. 2 + 2 எல்லா இடத்துலையும் என்னது தான் அப்படின்னா 4 தான். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், ஃப்ராக்ஷன்ஸ் ஆர் கன்சிடர்ஸ் அப்ஸ்ட்ராக்ட் பிகாஸ். ஃப்ராக்ஷனை ஏன் அப்ஸ்ட்ராக்ட் சொல்கிறோம்? ஆல்ரெடி அப்ஸ்ட்ராக்ட் என்னன்னு தெரியும், நம்ம அதை வந்து பார்த்தோ டச் பண்ணியோ ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் நம்மளோட மைண்டில் அதை பார்த்தோ ஒரு இமேஜினேஷன், ஒரு ஐடியா வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ இப்போ ஃப்ராக்ஷன்ஸை ஏன் அப்ஸ்ட்ராக்ட் சொல்கிறோம்? பிகாஸ் தே ஆர் ஒன்லி ஐடியாஸ் இன் மைண்ட், நாட் ஆப்ஜெக்ட்ஸ். அது ஒரு பொருள் கிடையாது, நம்மளுக்கு அதை பற்றின ஒரு ஐடியா நம்ம மைண்டில் க்ரியேட் ஆகுது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து என்ன அப்படின்னா கரெக்ட் ஆன்சர். தேர்டு பாருங்கள், விச் ஆக்டிவிட்டி இந்த கிளாஸ் ரூம் டெவலப்ஸ் லாஜிக்கல் திங்கிங் மோஸ்ட் எஃபெக்டிவ்லி. அதாவது என்ன அப்படின்னா கிளாஸ் ரூமில் வந்து லாஜிக்கல் திங்கிங்கை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட டெவலப் பண்ணுறதுக்கு மோஸ்ட் எஃபெக்டிவாக எந்த ஆக்டிவிட்டி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா நிறைய அவங்களுக்கு நம்பர், பசில்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா இந்த லாஜிக்கல் திங்கிங், ரீசனிங் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா டெவலப் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் விஷயந்தான், கான்செப்டில் மட்டும் தரவாருங்க. நிறைய கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இங்கே மக்கப் பண்ணி எழுதுறதுக்கு ஒரு கொஷின் கூட இருக்காது. கான்செப்டில் தரவாருங்க, புரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஈஸியாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பாஸ் பண்ணலாம். சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸாக இருந்த கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.